Assalamualaikum friends. Welcome to Pop's Cooking. இன்னைக்கு நம்ம பாப்ஸ் குக்கிங்கில் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா மண் சட்டி பிரியாணி தான். மண் சட்டி பிரியாணி செய்ய இந்த பொருட்கள் எல்லாம் தேவைப்படுது. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மண் சட்டி எடுத்து வச்சுட்டு சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் 4லேருந்து 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூட 2லேருந்து 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இது ரெண்டும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 2 துண்டு பட்டை, 1 ஏலக்காய், 1 கிராம்பு, 1 பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் நான் கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும், அதுக்காக வெயிட் பண்ணலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் ரொம்பவும் நல்லா இருக்கும். நடுவில் கீராமல் சேர்க்கணும். எத்தனை பச்சை மிளகாய் வேண்டாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு விழுது தான் பிரியாணிக்கு கலர் கொடுக்கும். ஸோ அதனால் அதை நல்லா வதக்கி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கி செம்ம கலராக இருக்குது. இப்போ இது கூட காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். மண் சட்டியில் சட்டுன்னு வேலையாயிடும். சட்டி காஞ்சிச்சினாலே போதும், வேகமாக எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துடலாம். தக்காளி சேர்த்தது தான் தெரியும், எப்படி வதங்குச்சுன்னே தெரியாது, அவ்வளோ வேகமாக வதங்கிருச்சு. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் சூப்பராக வதங்கிருச்சு. இப்போது புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். 1 கைப்பிடி அளவு புதினாவும் 1 கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் எடுத்து சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போது கறி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் கறியை வேக வச்சு தான் வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஏற்கனவே வேக வச்சுட்டேன், அதுதான் இப்போ சேர்த்துருக்கேன். கறியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெரிய ஸ்பூனாக இருந்தால் 1 ஸ்பூன் போதும். பிரியாணி மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட 1 கப் தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ 1/2 லெமன் மட்டும் புழிஞ்சு விட்டுக்கலாம், அதனுடைய ஜூஸ் மட்டும். பிரியாணிக்கு நல்லா வதங்கணும் வெங்காயம் தக்காளி எல்லாம், அப்போ தான் நமக்கு கலரும் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிக்கலாம். 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி ஊற்றணும். ஆல்ரெடி நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை தான் ஊற்றுறேன். தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொதிக்கிறதுக்காக வெயிட் பண்ணலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு
டெஸ்ட் பண்ணிக்கலாம். மூடி விட்டு தண்ணி கொதிக்கிறதுக்காக வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி அரிசி போட்டுடலாம். நான் இன்றைக்கி சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். தண்ணி இல்லாமல் ரைஸ் போடணும். ரைஸ் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி விட்டுறலாம். இந்த தண்ணியெல்லாம் இஞ்சினதுக்கப்புறம் நம்ம தம் போட்டுடலாம். பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் இஞ்சி சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் தம் போட்டுடலாம். அடியில் தோசைக்கல் வச்சு மேலே நம்ம செஞ்ச பிரியாணி சட்டி வச்சு மூடி போட்டு அதுக்கு மேலே கனமான பொருளாக வைக்கணும். தம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். மினிட்ஸ் அடுப்பில் வச்சுட்டு அடுத்த ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம மண் சட்டி பிரியாணி. இதில் இன்னும் கொஞ்சம் 2 நெய் ஊற்றிட்டு அடியிலிருந்து கிண்டி விட்டுறலாம். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. அவ்வளோதான் இந்த மண் சட்டி பிரியாணி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாப்ஸ் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.